தனது பெயருக்கு ஏற்ற வகையிலே இன்றளவும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் கற்பக விருட்சம் என்ற அறக்கட்டளை வேண்டுவோருக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்திலே அள்ளி கொடுக்கும் ஒரு ஸ்தாபனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பெய்த காரணத்தினால் கனமழையால் பாதிக்கப்பட்ட 150 குடும்பங்களுக்கு 1/2 லிட்டர் பால் மற்றும் பிரெட் பாக்கெட் வழங்குவதற்கு வழங்கியுள்ளார்கள். கற்பக விருட்சம் கலங்கினோர் கண் திறக்க கலங்கரை விளக்கமும் ஆகுமாம் அவர் சிறக்க பற்பலவாய் அது தன் கிளை விரித்து பாமரருக்கு பணிய நற்பல வடைத்து அற்புதமாய் ஆற்றுதெங்கே அரும்பணி தொண்டு ஆகட்டும் அதற்கெல்லாம் நற்றவை கொண்டு பெற்றவர்கை விட்டிட்ட பிள்ளையர்க்கு நிழலாம் பேனையிலா பெற்றவர்க்கும் உற்ற மரக்கிளையாம் கற்பவர்க்கு கனிவு நல் அமுது தரும் மரமாம் களப்பணி ஏதுமில்லாதவர்க்கு நல் அணியாம் பொற்பலவும் ஊர் போற்றும் பொடிவுடனே நடந்து நற்பலவும் வருங்காலம் நல்கிடவே நல்விருந்து கற்பகமே நீ இருந்து காட்ட வேண்டும் சிறந்து ககனமதில் பறக்க வேண்டும் உன் புகழ் கொடி உயர்ந்து கற்பகமே நீ இருந்து காட்ட வேண்டும் சிறந்து ககனமதில் பறக்க வேண்டும் உன் புகழ் கொடி உயர்ந்து. ரொம்ப நன்றி. 30 வருஷம் அரங்கத்திலிருந்து வருஷம் எங்களுக்கு நல்லா உதவி செய்கிறாங்க. அரிசிலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே உதவி செய்கிறாங்க. அது இல்லைன்னா எங்களுக்கு பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டம்தான். மக்களுக்கு எல்லாருக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு ரொட்டிலேருந்து பால்லேருந்து வருஷமே செய்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி. கற்பக அறக்கட்டளை சார்பாக தற்போது பெய்த கனமழை காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாய பெருங்குடி மக்களுக்கு பால் மற்றும் பிஸ்கட் வழங்கப்பட்டன. இதற்கு நிதியுதவி செய்த கற்பக அறக்கட்டளை நிறுவனர் சஜனா ஐயா அவர்களுக்கும் மற்றும் அன்பு சகோதரி லலிதா மற்றும் அன்பு இளவல் சீனிவாசன் அருள்செல்வன் பிரம்மதேவி நன்கொடையாளர்களுக்கும் கற்பக அறக்கட்டளை மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்து அந்த வகையில் அதை நடத்தி கொண்டிருக்கும் அன்பர் திரு சத்யநாராயணன் அவர்களுக்கு இந்த இடத்திலே எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இஃப் யூ லைக் த வீடியோஸ் டூ கமெண்ட், ஷேர் அண்ட் லைக் த வீடியோ. தேங்க் யூ. இந்த திட்டத்திற்கு நிதி செய்த அத்துணை நல்ல உள்ளவர்களுக்கு உங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தும் நாமே கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தும் நாமே கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் விளைப்பாரினோமே உலகம் சிறுசு நீ உதவிடும் போது